இது வரைக்கும் நீ கெட்டு போனது உன் பாசத்தினாலதான் கெட்டு போன. உன் பாசம் தான் உன்னை அப்படி கொண்டு போய் விட வச்சுச்சு. நீ சிலர் மேல வைக்க கூடாத நபர்கள் மேல, தேவையற்ற நபர்கள் மேல நீ வைத்த பாசம் உன்னை பாவியா தள்ளிருச்சு. இன்னைக்கு மற்ற ஜனங்களுக்கு முன்பாக உன்னை பாவியா காமிக்குது. அது ரொம்ப ராங். அது ரொம்ப ஜீவ புஸ்தகத்துல இருந்து என் பேரை இப்ப எந்த ஜனங்களுக்காக ஜீவ புஸ்தகத்துல இருந்து என் பேரை கிறுக்கி போடுங்கன்னு சொன்னாங்களோ அந்த ஜனங்கள் தான் கானானை பார்க்க விடாம அவரை தடை பண்ணிட்டாங்க. அப்போ மனிதர்கள் மேல, சகா மனிதர்கள் மேல நம்ம வச்சிருக்கிற பாசம் ஆண்டவருடைய சித்தத்தையே மாற்ற மாதிரி கொண்டு விட்டுற கூடாது. நிறைய பேருடைய பாசம் ஜபத்தை மாத்துது தெரியுமா? அது ரொம்ப கொடுமை. அவங்களுடைய முடிகள் எல்லாம் எடுக்கப்படும் போது அவன் தரையில இல்ல, பாயில இல்ல, வேதம் சொல்ற அவருடைய மடியில படுத்து கிடந்தானா. அப்போ இந்த ஃபேக் லவ் எந்த அளவுக்கு அந்த அன்பு அவனை சுருண்டு படுக்க வச்சிருச்சு பாருங்க. சில நேரத்துல நம்முடைய வாழ்க்கையில ரொம்ப கவனமா இருக்கணும். தவறான அன்பு உங்களுக்கு ஆரம்ப